Hi everyone, Assalamualaikum. Welcome to my channel Ready to Cook Food. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிக்கன் பிரெட் லாலிபாப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து கிட்ஸ் ஃபேவரட் ஒரு ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம பார்ட்டிஸ் கெட் டுகெதர் இந்த மாதிரி வச்சோம்னா இதில் நம்ம ஒரு ஸ்டார்டர் ரெசிபியாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவுட்டர் லேயர் நல்லா ப்ரெட்டில் வந்து நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய லேயர் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃபில்லிங்கோட நம்மளுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்கன் ஃபில்லிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 250 கிராம் அளவுக்கு நான் சிக்கன் கீமா வந்து எடுத்திருக்கேன். மின்ஸ்டு சிக்கனு நீங்கள் வந்து பீசஸ் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிக்ஸி ஜாரில் போட்டு 1-2 அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக இஞ்சியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சமாக வந்து மல்லி இலையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மூணுத்தையுமே இப்போ இந்த சிக்கன் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட மசாலா தூளில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த சிக்கன் மிக்ஸ்டெல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து இந்த பைண்டிங் ஏஜென்ட் தான், அதனால் உங்களுடைய மிக்சருக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு மாவாக இருக்கும். ஸோ இந்த மெஷர்மெண்ட் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 லெமனுடைய ஜூஸை வந்து ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா ஒரு மிக்ஸ்டர் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா ஒன்றோடு ஒன்று கம்பைன் ஆகிற மாதிரி. ஸோ பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது மேரினேட் ஆகட்டும். க்ளோஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சிடலாம். நீங்கள் இது ஓவர் நைட் செஞ்சு வச்சிங்கனாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரெட் மிக்ஸ்சர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் வந்து 3/4 கப் அளவுக்கு நான் வெதுப்பான தண்ணி வந்து எடுத்திருக்கேன். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஈஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஒன்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இப்போ இதை லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். இது நல்லா ஆக்டிவேட் ஆகி நம்மளுக்கு நல்லா பொங்கி வரட்டும். ஸோ பாருங்கள், 15-20 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா பொங்கி நல்லா நுரையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் அப்படிங்கிறது ஒரு 200 கிராம் மெஷர்மெண்ட் இருக்கும் எனக்கு. ஸோ நான் ஆட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா 1/2 கப்பு. இப்போ 1/2 கப் ஆட் பண்ணுறேன். ஸோ மொத்தமாக வந்து 1 கப் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 1 கப் மைதா மாவுக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு வெதுப்பான தண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். அடுத்து இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் நம்ம சேர்த்திட்டு நல்லா ஒரு மிக்ஸ்டர் மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்மளுக்கு மாவு மாதிரி இருக்காது, எப்படின்னா தோசை மாவு அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலும் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி மாவு மாதிரியும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு மோல்டன் ஸ்டேஜில் நம்மளுக்கு இருக்கும். இப்போ இது 1 நிமிஷத்துக்கு இது நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா நுரையாக பொங்கி நம்மளுக்கு ஏரெல்லாம் ஃபில் ஆகிருக்கும். இப்போ இந்த மாதிரி பீட் பண்ணிவிட்டு நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 45 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். இது நல்லா பொங்கி வரட்டும் நம்மளுக்கு. நீங்கள் வந்து வார்மான பிளேஸில் வந்து எடுத்து வச்சுருங்க இதை. இப்போ மீன்வேல் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃபில்லிங் நம்மளுக்கு நல்லா வந்து மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம கபாப்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஷீக் கபாப் நம்ம செய்வோம் இல்லையா, இந்த மாதிரி ஸ்கியூவர்ஸில் வச்சு அதை வந்து நம்ம இப்போ சிக்கனில் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக ஆயில் எடுத்து வச்சுருக்கேன் கையில் அப்ளை பண்ணுறதுக்காக. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக சிக்கனுடைய மிக்ஸ்டர் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு பால் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபிங்கர் ஷேப் வந்து இதுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ நான் செய்கிறத பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஃபிங்கர் ஷேப் நம்ம கொடுத்துட்டு இதில் நம்ம இந்த ஸ்கியூவர்ஸை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த குச்சியில் வந்து இது நல்லா நம்ம ஒட்டுற மாதிரி நல்லா இதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸோ பார்த்து பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஷேப் வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா சிக்கன் ஃபில்லிங்லேயுமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபில்லிங்கும் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. சின்னதாக வேணாலும் சின்னதாக பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி பெருசாக இருந்தாலும் பெருசாக பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி பெருசாக ஒரு 6 வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம ஸ்டீமில் குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேன் நல்லா சூடாக இருக்கணும். நம்மளுக்கு சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனிங்கன்னா இது நல்லா நம்மளுக்கு பாயில் வந்து இதில் பார்த்திங்கன்னா ஸ்டீம் மாதிரி நம்மளுக்கு வரும், புகை வருதில்ல. இதில் தான் நம்ம இதை குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு சீக் கபாபாக இதை உள்ளே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கொஞ்சம் வைடான பேனாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா சீக் கபாபையும் நம்ம ஒட்டுக்காவே போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைனா 2 பேட்சாக நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே குக் ஆகட்டும். இது இப்போ பாருங்கள் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டீம் கொஞ்சம் கம்மியான மாதிரி தெரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஊற்றும் போது நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கும்போது இதில் புகை வரும் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா புகை வந்ததுக்கப்புறமா அகைன் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அகைன் ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 1 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன், நம்மளுடைய சூப்பரான சீக் கபாப் வந்து ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சுது. இப்போ பாருங்கள், இதை நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கணும். நம்மளுக்கு கீழே அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதுவும் ஒரு கவனமாக செய்ய வேண்டிய விஷயம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கலாம். எல்லாமே ஒரு சைடு குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அகைன் கொஞ்சமாக தண்ணி வந்து போட்டு நல்லா நம்மளுக்கு ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் லிட்டு க்ளோஸ் பண்ணி இன்னொரு 3 நிமிஷத்துக்கு வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்மளுடைய சூப்பரான கபாப்ஸ் நல்லா செம்மையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். 2 சைடுமே நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா ஸ்பாட்ஸ் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இது நீங்கள் கிரில் பேன் இருந்தால் கூட அதில் கூட செய்யலாம். அது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ இதில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் கண்டென்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பேப்பர் டவல் வச்சு நல்லா இதனுடைய தண்ணியை வந்து நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு பிரெட் மிக்ஸ்சரில் டிப் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறேன், நம்மளுடைய பிரெட் மிக்ஸ்சர் நல்லா சூப்பராக நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இப்போ சைடில் வந்து நம்ம ஆயில் ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சிடலாம். நல்லா நம்மளுக்கு ஹீட்டு ஆகணும் இது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கபாப் எடுத்து இந்த மாதிரி நம்ம நல்லா ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணும்போது பிரெட் மிக்ஸ்சர் நம்மளுக்கு நல்லா இதில் ஒட்டி வரும். இப்போ வந்து ஆயிலில் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னொன்றுத்தையுமே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மிக்ஸ்சருமே உங்கள் பேனில் வந்து எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஆல்ரெடி நம்மளுடைய சிக்கன் மிக்ஸ்சர் வந்து உள்ளே குக் ஆகி தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் இது குக் ஆகிறதுக்கு. மேலே கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லா சைடுமே நல்லா கோல்டன் மார்க்ஸ் வந்ததுக்கப்புறமா இதில் நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிடுங்க. ஏன்னா இதை நம்ம டிஷ்யூவில் வைக்க போகிறது கிடையாது, டைரெக்டாக நம்ம பிளேட்டில் தான் வைக்க போகிறோம். டிஷ்யூவில் வச்சா இது கொஞ்சம் வந்து சொதன்னு ஆகிடும், சாக்கியாக ஆகிடும். ஸோ அதனால் நம்ம பிளேட்லேயே வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா கபாப்ஸுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நம்மளுடைய சூப்பரான சிக்கன் ஃபில்டு பிரெட் லாலிபாப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த ரெசிபி வந்து குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம இப்படியே லாலிபாப் மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி ஸ்கியூவர் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணிவிட்டு டிப் பண்ணி கூட சாப்பிட்லாம். நம்மளுடைய சாய்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளை நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, take care. Bye bye. Thanks for watching.